இந்த வீடியோவில் கீபேட் மொபைல் டிஸ்பிளே எப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஸ்பிளே ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கு இந்த மொபைலில். சால்ட்ரிங் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் ப்ளோயரு இல்லை ஹீட் கன்னு எதனா வச்சு தான் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி டிஸ்பிளே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டிஸ்பிளே வாங்கி சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ இந்த கொரோனா பீரியடில் டிஸ்பிளே எங்கேயும் கிடைக்கிறதில்ல. நான் இன்னொரு டேமேஜான போர்டிலேருந்து நல்லா இருக்கிற டிஸ்பிளே எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மொபைல் மட்டும்தான் மொபைல் ஆன் ஆகும், ஆனால் போர்டு ப்ராப்ளம், சிக்னல் கிடைக்காது. அதனால் இந்த மொபைல் சர்வீஸ் பண்ண முடியாது. அழகாக டிஸ்பிளே மட்டும் நம்ம எடுத்து நல்லா இருக்கிற மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் எப்படி அந்த டிஸ்பிளே எடுக்கிறேன்னு சொல்கிறது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு உடஞ்ச டிஸ்பிளே எடுக்கிறேன். இப்போது அந்த டிஸ்பிளே கனெக்டரில் சால்ட்ரிங் பேஸ்ட்டு போடணும். சால்ட்ரிங் பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டாக போதுமான அளவு கரெக்ட் லிமிட்டாக அவங்க மட்டும் யூஸ் பண்ணணும். அதிகமாக போட்டாலும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக போட்டுட்டேன். சால்ட்ரிங் நல்ல ஒரிஜினல் கம்பெனியாக வாங்கிங்க. கம்பெனி பேர் வந்து சால்ரான். நல்ல குவாலிட்டி, 25 வாட்ஸில் வாங்குங்க. சூப்பராக ஒர்க் ஆகும் செல்ஃபோன் சர்வீஸ்க்கு. சால்ட்ரிங் நல்லா சூடாக இருக்குது. இப்போது லெட்டு, தமிழில் ஈன்னு சொல்லுவோம், அதுவும் நல்ல கம்பெனியாக வாங்கினா தான் நல்லாயிருக்கும். லோக்கல் குவாலிட்டி நிறைய விற்கிது, அதெல்லாம் வாங்காதீங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுன்னா நம்ம சால்ட்ரிங் வைக்கவோ எடுக்கவோ கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது என்னுடைய சால்ட்ரிங் பாருங்கள் எப்படி யூஸ் ஆகுதுன்னு. அந்தளவுக்கு ஹீட் நல்லாயிருக்கும் அந்த கம்பெனி. இப்போது டிஸ்பிளேயில் மேலே வச்சு அந்த கனெக்டரில் மட்டும் லைட்டாக சால்ட்ரிங் வச்சுக்கிறதுல மட்டும் தேய்ச்சா மட்டும் போதும். அதுவே நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி தெரியும். அப்போ மட்டும் டிஸ்பிளே லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணால் போதும். டிஸ்பிளேவே நம்மளே எடுக்கக்கூடாது. இது அப்படியே தேய்ச்சின்னு இருக்கேன் பாருங்கள். வீடியோ எங்கேயுமே எடிட் பண்ணல, அப்படியே லைவ் வீடியோ தான் அது. வந்துச்சு பாருங்கள். உடஞ்சி டிஸ்பிளே எடுத்தாச்சு. இப்போது இன்னொரு போர்டிலேருந்து எடுக்கிறோம் பாருங்கள். அதில் டிஸ்பிளே நல்லாயிருக்கு. அந்த டிஸ்பிளே டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும். கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும்னா கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் எக்ஸ்ட்ராவும் சால்ட்ரிங் லெட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டால் சூப்பராக எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நல்லா இருக்கிற டிஸ்பிளே எடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேஸ்ட் போடுறோம். நம்ம சால்ட்ரிங் பேஸ்ட்டு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு டிஸ்பிளே நம்ம எடுக்கிறதுக்கு இல்லை சால்ட்ரிங் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சால்ட்ரிங் பேஸ்ட்டும் நல்ல கம்பெனியாக வாங்கணும். லோக்கல் கம்பெனி தான் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சால்ட்ரிங் பிட்டில் இருக்க லெட்டு பத்தலை. இப்போ மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும். லெட்டு பத்தலை. இப்போ லெட்டு மறுபடியும் எடுத்துக்கிறேன். இப்போது ஈஸியாக வரும் பாருங்கள். அது மெல்ட் ஆன உடனே நம்ம லைட்டாக ஷேக் பண்ணால் போதும். மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்தோன்னா டிஸ்பிளே டேமேஜ் ஆகிடும். எங்கேயாவது ஒரு கனெக்டர் லெக் உடஞ்சிடும். ஏதாவது ஒரு பாயிண்ட்டு போயிடுச்சுன்னா கூட டிஸ்பிளே ஒயிட் ஆகிடும். டிஸ்பிளே யூஸ் ஆகாது. அதில் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்தாச்சு, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. இப்போது டிஸ்பிளேயும் க்ளீன் பண்ணிட்டு போர்டில் இருக்க கனெக்டரையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே டைரெக்டாக சால்ட்ரிங் வச்சு சால்ட்ரிங் பண்ணலாம். எந்த பின்னும் டேமேஜ் ஆகல, கரெக்டாக இருக்குது. இதே நீங்கள் ப்ளோயரில் எடுத்திருந்தால் கூட லைட் லைன் வந்து டேமேஜ் ஆகிடும். இப்போ நார்மல் பட்ஸு வச்சு நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு மொபைல் சர்வீஸுக்கு சால்ட்ரிங் மட்டும் போதும்.
கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டால் சால்ட்ரிங் மட்டும் நல்ல கம்பெனியாக ஒன்று வாங்கிட்டால் நம்மளே வீட்டிலேருந்து பண்ணிக்கலாம். சால்ட்ரிங்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு டூல்ஸ் மட்டும் வாங்கிட்டால் போதும். ப்ளோயர்னு வாங்கலாம் அவசியம் இல்லை. ப்ளோயர்லாம் நல்லா சர்வீஸ் கற்றுக்கின அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போது நல்லா இருக்கிற டிஸ்பிளே க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள் பட்ஸால். அது போட்டுக்கிற ஃப்ளக்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ஐபிஐன்னு சொல்லுவோம், ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். அது ஒரு காட்டனில் போட்டு துடைக்கிறேன். துடைச்சா கொஞ்சம் அந்த பிளாக்காக இருக்கும், அதெல்லாம் போயிடும். அந்த பிளாக்காக இருக்கிறது எதுக்கு எடுக்கிறேன்னா, போட்டு ஒரு பாயிண்டோட ஒரு பாயிண்ட் ஷார்ட் ஆகும் சால்ட்ரிங் பண்ணும்போது. அதனால் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோன்னா ஷார்ட்டே இருக்காது. நீங்கள் சால்ட்ரிங் கொஞ்சம் தப்பாக பண்ண கூட கரெக்டாக செட் ஆகிடும். அதே நீங்கள் பிளாக் மார்க்கு அங்கே கார்பன் நிறைய இருந்துச்சுன்னா ஒன்று ஷார்ட் ஆகும், டிஸ்பிளே ஒயிட் ஆகிடும். அதனால் டிஸ்பிளே சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி சால்ட்ரிங் பிட்டையும் இப்போ க்ளீன் பண்ணோம். ஏன்னா ஏற்கனவே லெட்டு நிறைய அதிகமாக வச்சு எடுத்துருப்போம். அதில் வச்சா ரெண்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போது போர்டு கனெக்டர் எப்படி க்ளீன் பண்ணோமோ அதே மாதிரி சால்ட்ரிங் பிட்டையும் க்ளீன் பண்ணோம். ஒரு காட்டன் துணியில் பிட்டு மட்டும் வச்சு துடைச்சிங்கன்னா சரியாயிடும். அதில் இருக்கிற எல்லாமே லெட்டு கீழே வந்துடும். இப்போ இந்த வாட்டி லெட்டு அதிகமாக போடக்கூடாது. லெட்டு அதிகமாக போட்டிங்கன்னா 2 சைடு ஒட்டிக்கும். இப்போ பிட்டை க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். எல்லாம் பியூர் காட்டன் வச்சு துடைச்சிங்கன்னா க்ளீன் ஆகிடும் பிட்டு. நீங்கள் சால்ட்ரிங் எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு தான் நீங்கள் வேலை செய்ய முடியும். சால்ட்ரிங் பிட்டு அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கணும். இப்போது டிஸ்பிளேயோட ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் டிஸ்பிளேயோட லாஸ்ட்டு பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக வச்சு ஒரு பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ ஃப்ளெக்ஸ் போட்டுருவா, அது லைட்டாக சால்ட்ரிங் பிட்டு வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். மொத்தம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். கரெக்டாக அந்தந்த பின்னுக்கு நேராக டிஸ்பிளே கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட் பாயிண்ட்டும் லாஸ்ட் பாயிண்ட்டை மட்டும் ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பண்ணிவிடுங்க. அது பண்ணிட்டீங்கன்னா தான் டிஸ்பிளே ஷேக் ஆகாது, கரெக்டாக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கைவாட்டம் எந்த சைடு வருதோ அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட்ரிங் பண்ணலாம். இன்னும் சின்ன சால்ட்ரிங்காக இருந்தால் அதோட ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு. எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோம் பாருங்கள். அதே மாதிரி பொறுமையாக பண்ணணும். ஒன்று ஜாயிண்ட் ஆகக்கூடாது. ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா போர்டு ஷார்ட் ஆகும், டிஸ்பிளே ஒயிட் ஆகிடும், இல்லைனா மொபைலே ஆன் ஆகாது. ஒரு 2 வாட்டி போய் கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணிங்கன்னா ஈஸியாகிடும் உங்களுக்கு. அதுவே அடுத்து உங்களுக்கே ஐடியா வந்துடும் எப்படி நம்ம சால்ட்ரிங் வைக்கணும்னு சொல்லிட்டு. டிஸ்பிளே பாருங்கள் எப்படி வச்சுருக்குன்னு. நிறைய பேர் ப்ளோயரில் தான் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் மொபைல் சர்வீஸ் கற்றுக்கணும்னு சொல்கிறவங்க ப்ளோயர்லாம் வாங்க தேவையில்ல. நார்மலாக சால்ட்ரிங் வச்சு கற்றுக்கலாம். சால்ட்ரிங் வச்ச மைக்கு, ஸ்பீக்கரு, சார்ஜிங் கனெக்ட்ரு. நெக்ஸ்ட் வீடியோ சார்ஜிங் கனெக்ட்ரு எப்படி எடுக்கிறது, எப்படி சால்ட்ரிங் பண்ணுறதுன்னு சொல்லி தரேன். டிஸ்பிளே பக்கா ஒர்க் ஆகுது பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை யூடியூப் சேனல். தேங்க்யூ.